12ஆம் திருமொழி. மற்றிருந்தீர்கட்கு. தலைவி கண்ணனுள்ள இடத்தில் தன்னை கொண்டு விடும்படி உற்றாரை வேண்டுதல். மற்றிருந்தீர்கட்கரியலாகா மாதவன் என்பதோர் அன்பு தன்னை உற்றிருந்தேனுக்கு உரைப்பதெல்லாம் ஊமையரோடு செவிடர் வார்த்தை. பெற்றிருந்தாளை ஒழியவே போய்ப்பேர் தொருதாயில் வளர்ந்த நம்பி மற்பொருந்தா மக்களமடைந்த மதுரை புறத்து என்னை உய்த்திடுமின். மற்றிருந்தீர்கட்கு அறியலாகா மாதவன் என்பதோர் அன்பு தன்னை உற்றிருந்தேனுக்கு உரைப்பதெல்லாம் ஊமையரோடு செவிடர் வார்த்தை. பெற்றிருந்தாளை ஒழியவே போய்ப்பேர் தொருதாயில் வளர்ந்த நம்பி மற்பொருந்தா மக்களமடைந்த மதுரை புறத்து என்னை உய்த்திடுமின். என்னிடத்தே மாறுபாடாக இருக்கின்ற உங்களால் அறிய முடியாத மாதவன் என்பதோர் அன்பினை பெற்றிருக்கும் எனக்கு நீங்கள் சொல்வதெல்லாம் ஊமையரோடு செவிடர் உரையாடுதல் போன்று பயனில்லாதவையே. பெற்ற அன்னையாகிய தேவகியை விட்டு பிரிந்து மற்றொரு தாயாகிய யசோதையின் இல்லத்தில் வளர்ந்தவனும் மற்போருக்கு மல்லர்கள் மற்களம் அடையும் முன்னே அங்கு போய் சேரும் கண்ணபிரானுடைய மதுராபுரிக்கு அருகில் என்னை கொண்டு போய் சேர்த்து விடுங்கள். நாணி இனியோர் கர்மமில்லை நாளையலாரும் அறிந்தொழிந்தார் பாணியாதென்னை மருந்து செய்து பண்டு பண்டாக்க உறுதிராகில். மாணி உருவாய் உலகளந்த மாயனை காணில் தலை மறியும் ஆணையால் நீரென்னை காக்க வேண்டில் ஆய்ப்பாடிக்கே என்னை உய்த்திடுமின். ஊரில் வாழும் யாவரும் கண்ணபிரான் மீது நான் உற்ற காதலை அறிந்து கொண்டனர். இனி நான் வெட்கப்பட்டு பயனில்லை. நீங்கள் என்னை நான் முன்பிருந்தவாறு ஆக்க நினைப்பீராயின், என்னை உண்மையாகவே காக்க விரும்புவீராயின் என்னை திருவாய்ப்பாடியிலே சேர்த்து விடுங்கள். ஆங்கே வாம உருக்கொண்டு உலகளந்த மாயவனாகிய எம்பெருமானை காணில் என் காம வருத்தம் நீங்குரும். தந்தையும் தாயும் உற்றாரும் நிற்க தனிவழி போயினாள் என்னும் சொல்லோ. வந்த பின்னை பழிகாப்பரிது மாயவன் வந்து உருக்காட்டுகின்றான். கொந்தளமாக்கி பறக்கழித்து குறும்பு செய்வானோர் மகனை பெற்ற நந்த கோபாலன் கடைத்தலைக்கே நள்ளிருட்கண் என்னை உய்த்திடுமின். தாயும் தந்தையும் உற்றாரும் உறவினரும் மனம் புரிவிக்க காத்திருக்கையில் தான் தோன்றித்தனமாக இப்பெண் வெளியேறிவிட்டாள் என்ற பேச்சு எழுந்தபின் அப்பழிச்சொல் தடுத்தல் கடினம். மாயவனோ என் முன் எழுந்தருளி எழில் வடிவம் காட்டுகின்றான். கன்னியர் கூந்தலை பற்றி குறும்பு செய்து விளையாடும் ஒரு பிள்ளையை பெற்றவனான நந்தகோபாலன் திருமாளிகையின் வாயிலிலே நடு யாமத்தில் என்னை கொண்டு போய் சேர்த்து விடுங்கள். அங்கை தளத்திடை ஆழி கொண்டான் அவன் முகத்தன்று விழியேன் என்று செங்கச்சு கொண்டு கண்ணாடையார்த்து சிறு மானிடவரை காணி நானும் கொங்கை தலமிவை நோக்கி காணீர் கோவிந்தனு கல்லால் வாயில் போகா இங்குத்தை வாழ்வை ஒழியவே போய் யமுனை கரைக்கு என்னை உய்த்திடுமின். அழகிய கைத்தலத்திலே ஆழி ஏந்தி இருக்கும் கண்ணபிரானின் திருமுகத்திலேயன்றி மற்றெவர் முகத்திலும் விழிக்க மாட்டேன் என்று சிறந்த கஞ்சுக ஆடையில் கண்களை மூடி சிறு மானிடவரை கண்டால் நாடிடும் என் கொங்கைகளை நோக்கி காணீர். இவை கண்ணபிரானை தவிர மற்றெவருடைய வீட்டு வாயிலையும் காணமாட்டா. நான் இந்த இடத்திலே வாழ்வதை ஒழித்து யமுனை நதிக்கரைக்கு என்னை கொண்டு போய் சேர்த்து விடுங்கள். ஆர்க்கும் என்னோ இது அறியலாகாது அம்மனை மீர் துழதிப்படாதே. கார்கடல் வண்ணன் என்பான் ஒருவன்
கை கண்ட யோகம் தடவத்தீரும். நீர்க்கரை நின்ற கடம்பை ஏறி காளியன் உச்சியில் நட்டம் பாய்ந்து போர்க்களமாக நிறுத்தம் செய்த பொய்கை கரைக்கு என்னை உய்த்திடுமின். என் காம வருத்தமானது யாராலும் அறிய இயலாதது. அன்னையீர், நீங்கள் துன்பப்படாமல் காளிங்க மடுவின் கரையோரம் வளர்ந்த கடம்பை மரத்தின் மேலேறி காளிய நாகத்தின் உச்சி மீது கூத்தாடு வகையாக குதித்து போர்க்களமாக கூத்தாடிய பொய்கை கரைக்கு என்னை கொண்டு போய் சேர்த்து விடுங்கள். ஆங்கு கார்கடல் நிறமொத்த கண்ணபிரான் என்பானொருவன் தன் திருக்கரங்களினால் என் மெய் தீண்டுவானாயின் என் நோய் நீங்குறும். இதுவே என் நோய்க்கு கை கண்ட மருந்து. கார்த்தன் முகிலும் கருவிளையும் காயா மலரும் கமலப்பூவும் ஈர்த்திடுகின்றன என்னை வந்திட்டு இருடிகேசன் பக்கல் போகே என்று. வேர்த்து பசித்து வைரசைந்து வேண்டடிசில் உண்ணும் போது ஈதென்று பார்த்திருந்து நெடுநோக்கு கொள்ளும் பத்தவிலோச்சனத்து உய்த்திடுமின். குளிர்ந்த கரிய மேகங்களும் கருவிளை பூக்களும் காயாம் பூக்களும் தாமரை மலர்களும் இங்கு போந்திட்டு ரிடிகேசன் பக்கலில் செல்வாய் என்று கூறி என்னை ஈர்த்திடுகின்றன. ஆனிரை மெய்த்தமையால் உடல் வியர்த்து பசியினால் வயிறு தளர்ந்து ஆயன் அடிசில் வேண்டி உண்ணும் வேளை இதுவென பார்த்திறந்து பெருங்கருணை கொண்டருளும் பக்தவிலோச்சனம் என்கிற தலத்திலே என்னை கொண்டு போய் சேர்த்து விடுங்கள். வண்ணம் திரிவும் மனம் குழைவும் மானமிலாமையும் வாய்வெழுப்பும் உன்னால் உறாமையும் உள்மெலிவும் ஓதநீர் மன்னன் என்பான் ஒருவன் தன்னந்துழாய் என்னும் மாலை கொண்டு சூட்ட தணியும். பிளம்பன் தன்னை பண்ணழிய பலதேவன் வென்ற பாண்டி வடத்து என்னை உய்த்திடுமின். அலைகடல் நிறமொத்தவனாகிய கண்ணபிரான் அணிந்திருக்கும் அழகான குளிர்ந்த திருத்துழாய் கொண்டு தொடுக்கப் பெற்ற மாலையினை எனக்கு சூட்டினால் என் மேனியின் வண்ணம் மாறுபடும். மனத்தளர்ச்சியும் மானமிலா தொழிந்தமையும் இதழ்கள் வெளுத்து போனமையும் உண்ணுதல் வேண்டிடாமையும் என்னை விட்டு நீங்குறும். எனவே பலதேவன் பண்டு பிளம்பன் என்கிற அசுரனை சீர்குலையுமாறு வென்ற இடமாகிய பாண்டீரம் என்னும் ஆல மரத்தின் அருகில் என்னை கொண்டு போய் சேர்த்து விடுங்கள். கற்றினம் மெய்க்கிலும் மேய்க்கப் பெற்றான் காடுவாள் சாதி யுகமாகப் பெற்றான். பற்றி உரலுடை யாப்பும் உண்டான் பாவிகாள் உங்களுக்கு ஏச்சுக்கொலோ. கற்றன பேசி வசை உணாதே காளிகள் உய்ய மழை தடுத்து கொற்ற குடையாக ஏந்தி நின்ற கோவர்தனத்து என்னை உய்த்திடுமின். ஆனிரை மேய்ப்பதை தொழிலாகப் பெற்றான். கானில் வாழும் இனத்தார் போலவும் ஆயினான். உரலில் பிடித்து கட்டப்படவும் பெற்றான் என்றெல்லாம் இகைச்சியுரை பகர்வதே உங்களுக்கு தொழிலாயிற்றோ? பாவிகளே, நீங்கள் கற்றனவற்றையெல்லாம் கூறி என் இகழ்வுரைக்கு ஆளாகாதீர். ஆனிரை உய்யுமாறு அடைமழையை தடை செய்து கொற்ற குடைபோல் கண்ணபிரானால் ஏந்தி நிற்கப்பட்ட கோவர்தன மலையின் அருகே என்னை கொண்டு போய் சேர்த்து விடுங்கள். கூட்டிலிருந்து கிளி எப்போதும் கோவிந்தா கோவிந்தா என்றழைக்கும். ஊட்டக் கொடாது செருப்பனாகில் உலகளந்தான் என்று உயரக் கூவும். நாட்டில் தலைப்பழி எய்தி உங்கள் நன்மை இழந்து தலையிடாதே. சூட்டுயர் மாடங்கள் சூழ்ந்து தோன்றும் துவராபதிக்கு என்னை உய்த்திடுமின். கூட்டில் இருந்தவாறு கிளி எப்போதும் கோவிந்தா கோவிந்தா என்று அழைக்கின்றது. நெல் கொடுக்காது வருத்தினால் உலகளந்தா என்று உரக்க கூவுகிறது. உலகில் பெரும் பழி எய்தி உங்களது நன்மைகளையெல்லாம் இழந்து தலை கவிழும் நிலை உறா வண்ணம்
உயர்ந்த மாடங்களால் சூழப்பெற்று விளங்குகின்ற துவாராபதிக்கு என்னை கொண்டு போய் சேர்த்து விடுங்கள். மன்னு மதுரை தொடக்கமாக வன் துவராபதி தன்னளவும் தன்னை தமர் உய்த்து பெய்ய வேண்டி தாழ் குழலால் துணிந்த துணிவை பொன்னியல் மாடம் பொலிந்து தோன்றும் புதுவையர்கோன் விட்டு சித்தன் கோதை இன்னிசையால் சொன்ன செஞ்சொல் மாலை ஏத்த வல்லார்க்கு இடம் வைகுந்தமே. மன்னு மதுரை தொடக்கமாக வன் துவராபதி தன்னளவும் தன்னை தமர் உய்த்து பெய்ய வேண்டி தாழ் குழலால் துணிந்த துணிவை பொன்னியல் மாடம் பொலிந்து தோன்றும் புதுவையர்கோன் விட்டு சித்தன் கோதை இன்னிசையால் சொன்ன செஞ்சொல் மாலை ஏத்த வல்லார்க்கு இடம் வைகுந்தமே. பொன்னிறமான மாடங்களினால் பொலிவுற்றி இலங்கும் திருவில்லிபுத்தூரில் வாழ்நர்க்கு தலைவனாக விளங்குகின்ற விட்டுச்சித்தனின் கோதையும் தாழ்குழலினை உடையவளுமாகிய ஆண்டாள் தன்னை மதுரை தொடங்கி துவாராபதி வரையிலும் கொண்டு போய் சேர்க்குமாறு உறவினரை திடமுடன் உறுதி செய்து வேண்டிய இனிய இசையோடு இணைத்தருளிய செம்மைமிகு திருமொழியை ஓத வல்லவர்களுக்கு உரிய இடம் வைகுந்தமேயாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.